world, but Christ hath lived in me. He lives, He lives. Jesus is alive in me. It's no longer I that live, but Christ hath lived in me. It's no longer I that live, but Christ hath lived in me. It's no longer I that live, but Christ hath lived in me. He lives, He lives. Jesus is alive in me. It's no longer I that live, that liveth in me. Inni jeevippathu naanalla, Christuve ennil jeevikkira. Inni jeevippathu naanalla, Christuve ennil jeevikkira. Avare, avare, Yesu ennil jeevikkira. Inni jeevippathu naanalla, Christuve ennil jeevikkira. Inni jeevippathu naanalla, Christuve ennil jeevikkira. Inni jeevippathu naanalla, Christuve ennil jeevikkira. Avare, avare, ജീവിപ്പതു നാനല്ല, ക്രിസ്തുവേ എന്നിൽ ജീവിക്കുക. അവരേ, അവരേ, എല്ലാവരും ചേർച്ചൊള്ളുമേ, ജീവിക്കുക. ഇനി ജീവിപ്പതു നാനല്ല, ക്രിസ്തുവേ എന്നിൽ ജീവിക്കുക. Thank you, Lord. Glory to God. Glory to God. Hallelujah. As I said, I have been meditating upon the Word of God in the past week about the questions written in the Bible. வேதாகமத்திலே கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறதான கேள்விகளை குறித்ததான தியானத்தை நான் கடந்த நாள் வாரத்தில் கொண்டு. There are quite a number of questions from the very first book of the Bible, Genesis, to the last book of the Bible, the Revelation. வேதத்தினுடைய முதல் புத்தகமான ஆதி ஆகமத்திலிருந்து கடைசி புத்தகமான வெளிப்படுத்தின விசேஷம் வரையிலும் ஏராளமான கேள்விகள் இருக்கிறதே கண்டேன். உங்கள் உள்ளத்திலும் ஏராளமான கேள்விகள் இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஒன்றுக்கும் மேற்பட்டதான கேள்விகள் காணப்படலாம். than the number of people that have gathered here. இந்த இடத்திலே கூடி இருக்கிற மக்களின் எண்ணிக்கை காட்டிலும் அவங்க உள்ளத்தில் இருக்கிற கேள்விகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. If you look into the scriptures about the questions, வேதத்தில் வேதத்திலே கேட்கப்பட்டதான கேள்விகளை நாம் பார்க்கும் பொழுது very astounding questions. அவைகள் எல்லாமே மிக மிக ஆச்சரியமான கேள்விகள். Amazing questions. ஆச்சரியமான கேள்விகளா இருக்கு. Surprising questions. நம்மை ஆச்சரியப்படுத்துகிற கேள்விகளா இருக்கு. And this last week I was meditating upon கடந்த வாரத்தில் அப்படிப்பட்ட கேள்விகளில் ஐந்து கேள்விகளை கடந்த வாரத்தில் இன்னொரு விதத்தில் சொல்லப்போனால் ஐந்து கேள்விகளையும் ஐந்து செய்திகளாக நான் எழுதி வைத்திருக்கிறேன். Each of the questions that I have meditated. கர்த்தருக்கு சுத்தமானால் வருகிற அந்த வாரங்களிலே அந்த நான் தியானித்த ஐந்து கேள்விகளும் ஐந்து காரியங்களும் உங்களுக்கு வார வாரம் பகிர்ந்து கொள்வேன். Now the five questions that I meditated last week, கடந்த வாரத்திலே நான் தியானித்ததன ஐந்து கேள்விகள். Where are you? எங்கே இருக்கிறாய்? Who said you were naked? நீ நிர்வாணியாய் இருக்கிறாய் என்று உனக்கு யார் சொன்னது? Why are you laughing? ஏன் நகைக்கிறாய்? What is your name? உன்னுடைய பெயர் என்ன? What is that in your hand? உன் கையில் இருக்கிறது என்ன?
These are the five questions that I had been meditating. இப்படிப்பட்ட கேட்கப்பட்ட ஐந்து கேள்விகளை கடந்த வாரத்தில் தியானித்தேன். And I am going to dwell this morning on one question. இந்த காலை வேளையில் அந்த ஐந்திலே ஒரு காரியத்தை ஒரு கேள்வியை தியானிக்க இருக்கிறேன். And probably we have heard many messages on this question. இந்த குறிப்பிட்ட கேள்வியை குறித்து நாம் பல செய்திகளை கேட்டிருக்கலாம். And as brother GPS said last week that there are you have heard so many messages inda kadanda vaarangalile nariya inda cheediye kurithu neengal kelvi pettukal endru solli tholinutpa karivigal kuda sollugirathu pona vaaram gps robinson vanda bodhu neenga kekkada prasangame kediyathu neenga paadada paatte kediyathu appdi sonnar amen that means we have sung all the songs that we know நாம் தெரிந்திருக்கிறதான எல்லா பாடலையும் நாம பாடி இருக்கிறோம் we have heard so many messages from this pulpit through the pastor through the visitors through the pastor amma and from anybody and everybody pastor மூலமாகவும் pastor amma மூலமாகவும் இங்க வருகிறான தேவதாசர்கள் மூலமாகவும் ஏராளமான செய்திகள் இங்கிருந்து கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம் and even this question you might have heard from this pulpit before அப்படிப்பட்டதான இதுக்கு வெச்ச பிரசங்கத்தில் இப்படிப்பட்ட கேள்விகளை அடங்கிய பிரசங்கத்தை நீங்கள் கேட்டிருப்பீர்கள் so before I come to the question அந்த கேள்விக்கு போகிறதுக்கு முன்பாக I want you to turn with me to the book of Ecclesiastes chapter 9 and verse 10 prasangin pustakam 9th adhigaram 10th vasanam and this is what we read there written by king solomon solomon raja vagya solomon ezhudinadana andha vaarthaiye kurithu nam inge paarkirom whatsoever thy hand findeth to do do it with thy might seiyumbadi un kaiku neridugiradhu eduvo adai un belathode sei why yen theriyuma because there is no work nor device nor knowledge nor wisdom in the grave whither thou goest nee pogira paadalathile seigayum vittayum arivum gnanamum illaye because we all are going to end up one day leaving this world to eternity va ellarume nam oru naal inda ulagathin prayanathai mudithi vittu nithyathukku pogathaan pogurom but once we leave this earth unda ulagathai vittu nam poi vittom endru sonna there is no work for us to do nam seiyathakkadana endha vidha seigiyum adarku pirpaadu kediyathu so the man now or so the man who wrote this book says in the vasanathai ezhudinadha andha manithar sollugiraar whatsoever your hand finds to do it seiyumbadi un kaiku indha ulagathil irukkumbodhu nad seigiradhu eduvo do it with the might that you have nee adai un belathode adai seidhu vidu un belathode sei ven belathode adai sei hallelujah hallelujah everyone I'm asking you this morning indha kaalai velil ungala paathu na kekkuren whatever god has given into your hands un kaiyila kartar enna vella koduthirukkaro do it with the might that you have adai unnum kartar koduthirukkara unku koduthirukkara belathode adai sei if I mention it on as a sunday இன்னைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று நான் சொல்லும் பொழுது then do attend this service with all your might அந்த ஞாயிற்றுக்கிழமையில ஆராதனைகளை முழு பலத்தோட வந்து பங்கு பெறுங்கள் as you wake up in the morning காலையில எழுந்திருக்கும் பொழுது get ready with your might உன்னுடைய பலத்தோட ஆயத்தமாகுங்கள் come to the church running with your might உங்களுடைய பலத்தோட தேவனுடைய ஆலயத்துக்கு ஓடி வாருங்கள் enter into the compound on the appointed time குறிப்பிட்ட நேரத்துல அந்த ஆலயத்துக்கு உள்ளே கடந்து வருவதற்கு உள்ள வந்து சேந்திரணும் வந்து சேந்திருங்க ஒரு 10 நிமிஷம் இருக்கும்போது வந்து 5 நிமிஷம் இருக்கும்போது if I look at the gate and the people on the road ஒரு ஆராதனை ஆரம்பிக்கிறதுக்கு 5 அல்லது 10 நிக்கும்போது அந்த வாசலையோ ஒரு தெருவையோ பார்த்தா what will make me happy is அத பாக்கும்போது எனக்கு என்ன சந்தோஷத்தை ஏற்படுத்தும் our people running into the church ஆலயத்துக்கு நேரத்துக்கு போயினுமே ஜனங்க ஓடி வருகிறதை காணுங்க ஆசையா ஓடி வரணும் ஆசையா ஓடி வருகிறது whatever comes to your mind to do whatever your hand finds to do செய்யும்படி உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ and do it with the might that you have அதை உன் பலத்தோட அதை செய்து விடு when you do that அப்படி செய்தால் you will be happy நீங்களும் சந்தோஷப்படுவீர்கள் god will be happy தேவனும் சந்தோஷப்படுவார் the church will be happy சபை சந்தோஷப்படும் and the name of the lord will be glorified கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டதாயிருக்கும் படிக்கிற பிள்ளைங்க if they study so very hard to make good marks நன்றாக படித்து கஷ்டப்பட்டு படித்து நல்ல மதிப்பெண் பெற்றால் it will make the child happy அது அந்த குழந்தை படித்த பிள்ளைக்கும் அது சந்தோஷம் it will make the
parents happy. அது பெற்ற பெற்றோர்களுக்கு அவர்களுக்கு சந்தோஷம். It will make the school happy. அது பள்ளிக்கூடத்துக்கு சந்தோஷம். It will make the society happy. சமுதாயத்துக்கும் அது சந்தோஷம். So whenever you do the things that happens to you with the might that you have, நீ செய்யும்படி உன் கைக்கு நேரிடுகிற காரியம் எதுவோ, you will be making the entire people around you happy. அந்த காரியத்தை உன் பலத்தோட செய்யும் பொழுது முழு சுற்றுப்புறத்தாரையும் நீ சந்தோஷப்படுத்தி விடுவீங்க. உங்களுக்கு ஜனங்களை துக்கப்படுத்தணும்னு ஆசையா? சந்தோஷப்படுத்தணும்னு ஆசையா? கேட்கல, நல்ல சத்தமா சொல்லுங்க. சந்தோஷப்படுத்தணும் தானே ஆசை. நீங்க துக்கப்படுத்தணும் விரும்புவீங்களா? விரும்ப மாட்டோம். அல்லேலூயா. So when you do the things that you need to do, நீங்க செய்ய வேண்டிய காரியத்தை நீங்க செய்யும் பொழுது, in the might that you have, இந்த பலத்தோட நீ செய்து, that you bring joy and happiness to everyone, அது உங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷத்தை மகிழ்ச்சி கொண்டு வரும். So on this context, இந்த கருப்பொருளை வைத்துக்கொண்டு, I want to go back to the book of Moses, Exodus, யாத்திராகமத்தின் புத்தகத்துக்கு நேராய், chapter 1:4, நான்காவது அதிகாரம், verse 1 and 2. ஒன்று இரண்டாவது வசனங்களை, this is what we read there, அங்கே இப்படியாய் வாசிக்கிறோம். And Moses answered and said unto God, but behold, they will not believe me nor hearken unto my voice, for they will say, the Lord hath not appeared unto you. அப்பொழுது மோசே, அவர்கள் என்னை நம்பார்கள், என் வாக்குக்கு செவி கொடார்கள், கர்த்தர் உனக்கு தரிசனமாகவில்லை என்று சொல்லுவார்கள் என்றான். Now this is says after the third chapter. மூன்றாவது அதிகாரத்துக்கு பிற்பாடு ஆரம்பிக்கிற நான்காவது. What happened in the third chapter of Exodus? ஆனால் யாத்திராகமத்தின் மூன்றாம் அதிகாரத்தில் என்ன சம்பவித்தது? Moses has returned to his native place when he was 80 years old. 80 vayda irumbodhu thannudaiya sonda desathukku avan thirumba varugiran. And when he had come to his native place, avanudaiya sonda desathukku avan varumbodhu, at the 80th year of his age, avarudaiya 80th vayadile, God appeared to him. Kartar avarku darshanamanar. And God appeared unto him. Kartar avarku darshanamanar. And then he said to him, avanidathile sonnar, he revealed the heart of God to Moses. தன்னுடைய இருதயத்தை மோசேக்கு அப்படியே அவர் வெளிப்படுத்தினார். I love to read it again and again how God thinks of his people. தம்முடைய ஜனங்களை குறித்து கர்த்தர் எவ்வளவு கரிசனை உள்ளவராய் இருக்கிறார் என்ற அந்த வசனத்தை திரும்ப திரும்ப வாசிக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. I have mentioned it here. நான் இங்கே பலமுறை இங்கே சொல்லி இருக்கிறேன். I have mentioned it many places wherever I go. நான் எங்கெங்கெல்லாம் போகிறேனோ அந்த இடங்களில் எல்லாம் இந்த வார்த்தைகளை நான் சொல்லி இருக்கிறேன். This is what we read in the book of Exodus chapter 3. யாத்திராகமத்தின் புத்தகம் மூன்றாம் அதிகாரத்திலே இப்படி தான் தேவனுடைய இருதயத்தை பார்க்கிறது. Verse 7 it says. ஏழாம் வசனம் சொல்லுகிறது. In 6th verse says. ஆறாம் வசனம் சொல்லுகிறது. Who that God is? கர்த்தர் தான் யார் என்பதை அவருக்கு. I am the God of thy father, the God of Abraham, the God of Isaac and the God of Jacob. நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாய் இருக்கிறேன். The Bible says and Moses hid his face, for he was afraid to look upon God. Mose devane nokki paarka bayandadinal tan mugathai moodikondan. And it was at that time God revealed his heart to Moses about his people. Appadi moodikonda andha nerathile dhaan devan thammude janangalai kuritha karishaniyulla irudhayathai Moseku velippaduthaar. What did God say? Appa kartar enna solugiraar? I have seen the affliction of my people. எகிப்தில் என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்தேன். This morning as I speak from this pulpit. இந்த காலையில இந்த பிரசங்க பீடத்திலிருந்து உங்களுக்கு பிரசங்கித்து. The God of Abraham. ஆபிரகாமின் தேவனும். The God of Isaac. ஈசாக்கின் தேவனுமாம். The God of Jacob. யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிறார். He is looking at every affliction that you are going through. நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறதான ஒவ்வொரு உபத்திரவத்தையும் அவர் பார்க்கவே பார்க்கிறார். Here is a God who is El Shaddai. இங்கே நம் ஆராதிக்கிறந்த தேவன் எல் ஷடாய் என்ற நாமத்தில் உள்ளவர். Here is a God who lives just so high and above. அவர் உன்னதத்திலும் மகத்துவமானவராய் வாசம் பண்ணுகிறார். And Psalmist even asked a question. சங்கீதக்காரர் ஒரு கேள்வியும் கேட்கிறார். மனுஷனை நீ நினைக்கிறதுக்கு அவன் எம்மாத்திரம். மனுஷனை நீ நினைக்கிறதுக்கு அவன் எம்மாத்திரம். He doesn't even have to think about us. அவன் நம்மை குறித்து நினைக்க வேண்டியதே கிடையாது. But the Bible says here. ஆனால் வேதம் இங்கே சொல்கிறது. I have surely seen the affliction of my people. என் ஜனத்தினுடைய உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்தேன். என்ன அழகா சொல்லுங்க. என் ஜனம், என் ஜனம். God is calling you my people. தேவன் உங்களை எப்படி அழைக்கிறார்னு கேட்டா என் ஜனம் என்று அழைக்கிறார். You are a very blessed people. நீங்க ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். See, it is more blessed to be called
the his people than to be called a member of Trinity Full Gospel Church. Inda aalayathinudaiya or angathinar endru alaikkapaduvadai paarkilum naan devanudaiya janam endru alaikkapaduvadai menmayanadhu. Hallelujah. Hallelujah. I love to be a member of this church. Inda aalayathinudaiya angathinar endru enakku sandoshamanadhu. If you are still not a member and if your name doesn't appear here anywhere, innu ningal angathinara illamal ungal thiraiyile ungalde peyargal varamal irukkumeyana, please fill out the form so that your name shall be can be added in our system. உடனடியாக அந்த விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து கொடுங்கள், உங்களுடைய பெயர் அது சேர்க்கப்படும். But more than being called as a member of this church, இந்த ஆலயத்தினுடைய அங்கத்தினர் என்று அழைக்கப்படுவதற்கும் மேலாக, I love to be called, oh hallelujah, my people by my God. என் தேவனாலே நான் அவருடைய ஜனம் என்று அழைக்கப்படுவதே பெருமையாக கருதுகிறேன். Jesus, when he was on the earth, இயேசுநாதர் இந்த உலகத்தில் இருந்தபோது, he sent his disciples to go and preach the gospel, cast out the demons, and do the miracles wherever they went. இயேசுநாதர் தம்முடைய சீஷர்களை அவர் அபிஷேகம் பண்ணி, நீங்கள் பிசாசுகளை துரத்தும் சுவிசேஷத்தை அறிவிக்கும் வியாதியஸ்தர்களை சுகமாக்கும்படிக்கு அவர்களை அனுப்பினார். 70 of them went. 70 பேர்கள் அழகாய் போனார்கள். And after they went and did what Jesus wanted them to do, இயேசுநாதர் என்ன செய்ய சொன்னார் அதெல்லாம் அவர்கள் அந்த சாயங்காலம் வரைக்கும் செய்து, when they returned, சாயங்காலத்தில் அவர்கள் திரும்ப வந்தார்கள். சாயங்காலத்தில் the period that they went, அவர்கள் குறிப்பிட்ட காலம் கழிச்சு இயேசுநாதர் திரும்பி வந்தார். And when they came back, அவர்கள் திரும்பி வந்தபொழுது, they told Jesus, இயேசுநாதர்ட்ட இப்படி சொன்னார்கள், Lord, even the demons are obedient to us in your name. ஐயா, உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளும் எங்களுக்கு கீழ்ப்படுகிறது என்று சொன்னார்கள். And you know what Jesus said? அப்ப இயேசு சொன்ன காரியம் என்ன? Praise God, he did not clap hands and cheer them. உடனே கை தட்டி அவங்களை சந்தோஷப்படுத்தி குதூகலப்படுத்தவில்லை அவர்கள். What did he say? அவர் என்ன சொன்னார் தெரியுமா? The Bible very clearly says, வேதம் மிக தெளிவாய் சொல்கிறது, be happy that your names are written in the book of life more than these demons are cast out because of you. ஆவிகள் உங்களுக்கு கீழ்ப்படிகிறதுக்காக நீங்கள் சந்தோஷப்படாமல், உங்கள் நாமங்கள் பரலோகத்தில் எழுதி இருக்கிறதுக்காக சந்தோஷப்படுங்கள் என்றார். Hallelujah. Hallelujah. That you should be very happy that your names are written in glory. இந்த மகிமையிலே பரலோகத்திலே உங்கள் பெயர் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து நீங்கள் சந்தோஷப்படணும். So Jesus, our God says here, அப்ப கர்த்தர் இங்கே சொல்றார், I have surely seen the affliction of my people. என் ஜனத்தினுடைய உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து, and I have heard their cry. அவர்கள் இடுகிற கூக்குரலை நான் கேட்கவே கேட்டேன். ஏன் அவர்கள் கூக்குரல்? By the reason of their taskmasters. அவர்கள் ஆளோட்டிகளின் நிமித்தம் இடுகிற கூக்குரல். Oh hallelujah. Hallelujah. This morning, இந்த காலை வரை, I have a message to give to you. உங்களுக்கு கொடுக்கத்தக்கதான செய்தி இருக்கு. But in between whatever the Holy Spirit says, I want to share it with you. இவங்களை நடுவுலே பரிசுத்தாவியானவர் சொல்லுகிற காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். Let me tell you. இந்த காலை வரையிலே சொல்றேன். You are being subjected to pain by your taskmasters. உங்கள் ஆளோட்டிகளின் நிமித்தமாய் நீங்கள் மிகுந்த மிகுந்த வேதனை உள்ளவர்களாய் இருக்கிறீர்கள். Quite a number of you. உங்களில் அநேகர். I have heard some from some of the IT people here. இங்க தொழில்நுட்பத் துறையிலே வேலை செய்கிறவங்க சொல்லுகிறத நான் கேட்டிருக்கிறேன். ஐயா, பிழிஞ்சி எடுத்துறாங்க. பிழிஞ்சி எடுத்துறாங்க. Of course they pay us very good. நல்ல சம்பளம் தான். They send cabs and everything. எங்களை கூட்டி கொண்டு போக வர எல்லா வாகனங்களும் பிழிஞ்சி எடுத்துறாங்க. பிழிஞ்சி எடுத்து விடுறாங்க. The task masters are making them cry. ஆளோட்டிகள் அவர்களை கதற வைக்கிறார்கள். இந்த வசனம் தமிழ்ல சொல்லும்போது, ஆளோட்டிகள் நிமித்தமாய் அவர்கள் இடுகிற கூக்குரலை சத்தமா சொல்லுங்களேன். Are you here? இங்க இருக்கீங்களா? இங்க தானே இருக்கீங்க. நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா விளங்குதா அப்படின்னு சொன்னா என்ன கூட நீங்க என்ன செய்யுங்க? I want to திரும்ப சொல்லுங்க. Amen. Hallelujah. So what happens here? என்ன சம்பவிக்கிறது? God says, கர்த்தர் சொல்றார், I have heard their cry because of the taskmasters. நீங்கள் இதை செய்யுங்கள் இதை செய்யுங்கள் என்று சொல்லுகிற அந்த காரர்கள் நிமித்தமாய் பயங்கரமான கூக்குரல் இருக்கிறது. அம்மா, ஐயா, சகோதரா, சகோதரி, சகோதரா, சகோதரி, this is the heart of God about you. உன்னை குறித்து கர்த்தர் நினைக்கிற இருதயத்தின் நினைவுகள் இதுதான். Maybe you are crying because of the taskmasters. அவர்கள் ஆளோட்டிகள் நிமித்தமாய் நீ கூக்குரல் இடலாம். ஒருத்தனு கேட்கறது இல்ல. பிள்ளைகளுக்கு அதை பற்றி ஒரு சிந்தையும் கிடையாது. That is the kind of a
age that we have come to. இப்படி பட்டதான ஒரு காலகட்டத்துக்கு தான் நாம் வந்திருக்கிறோம். There was a time everyone loved everybody. ஒரு காலகட்டம் எப்படி இருந்தது கேட்டால் எல்லாரும் ஒவ்வொருவரும் நேசித்த காலம். Now we have come to a time where nobody loves nobody. இப்போ எப்படி பட்டு கேட்டால் ஒருவரை ஒருத்தரை நேசிக்காத ஒரு காலம். அவமே அவங்க காரியத்தை போய் பார்த்து போயிட்டே இருக்கறாங்க. அவமா அவங்கவங்க காரியத்தை பார்த்துட்டே போயிட்டாங்க. That is the kind of a time that we have come into. நாம் வாழ்கிற காலம் இப்படிப்பட்ட காலமாய் தான் இருக்கு. Let me tell you. ஆனால் இந்த காலவெளியில் nobody listens to your cry. வேற யாரும் பகற்காலத்தில் பெரிய புன்னகை வருகிறது. But in the night time, ஆனா ராக்காலத்தில் you are lying down alone in your bed and cry and you are making your pillows wet. ஒருவருமே இல்லை என்று சொன்னார். Your God listens to your cry. உங்கள் தேவனாகிய கர்த்தர் அதை கேட்பார். Hallelujah. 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 He listens to your cry. அவர் உன்னுடைய கூக்குரலை கேட்பார். He sees your affliction. உன்னுடைய உபத்திரவத்தை பார்ப்பார். Then in the same words he says. அதை தொடர்ந்து அந்த வசனத்திலே சொல்கிறார். I know your sorrows. உன் வேதனைகளை அறிந்திருக்கிறேன் என்று சொன்னார். Hallelujah. Hallelujah. That is my God. அப்படிப்பட்டவர்தானே யா நம்முடைய தேவன். That is the heart of my God. என் தேவனுடைய இருதயம் அப்படிப்பட்டது தானே யா. God who looks at your உன்னுடைய உபத்திரவத்தை பார்க்கிறவர். A God who listens to your cry. உன்னுடைய கூக்குரலை கேட்கிறவர். A God who understands your sorrow. உன் வேதனைகள் ஒவ்வொன்றையும் அறிந்திருக்கிறவர். Hallelujah. Hallelujah. And then in the 8th verse he says. எட்டாவது வசனத்திலே சொல்கிறது. Not only have I seen your affliction. உன் உபத்திரவத்தை பார்க்கிறது மட்டும் கிடையாது. Not only have heard your cry. உன் கூக்குரலை நான் கேட்கிறது மட்டும் கிடையாது. Not only have I seen your sorrow. உன்னுடைய வேதனைகளை அறிந்திருக்கிறது மட்டும் கிடையாது. அதை பார்த்துட்டு அங்கேயே போட்டுட்டு போக அத பார்த்துட்டு அப்படியே போட்டுட்டு போயிட மாட்டேன். I have come down to deliver you. உன்னை விடுவிக்கும்படிக்கு நான் இறங்கி வந்திருக்கிறேன் என்று அவர் சொன்னார். Hallelujah. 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 This is a morning of deliverance. இந்த காலை வேளை விடுதலையின் காலை வேளையா இருக்கிறது. Hallelujah. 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 I have so many other things to mention to you. உங்களுக்கு சொல்லுகிறதுக்கு நிறைய காரியங்கள் உண்டு. But these are the things that God has just brought into my mind. And I am saying it to you. இந்த வார்த்தைகள் கர்த்தர் என்னுடைய ஞாபகத்துக்கு கொண்டு வந்தபடியால் அவைகள் உங்களோடு பகிர்ந்து. So these are the things that God so spoke to Moses on that mountain. மூன்றாவது அதிகாரத்திலே மோசேயின் இடத்திலே மலையிலே கர்த்தர் பேசின வார்த்தைகள் இதேதான். So after speaking to them, இதெல்லாம் கர்த்தர் பேசிட்ட பிற்பாடு, and you know the mountain itself called Mountain Horeb. Horeb என்கிற பர்வதம் அல்லது மலை என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. And it is called God's mountain, mountain of God. தேவ பர்வதம் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. So that is where he spoke to Moses. அந்த இடத்திலே தான் தேவன் மோசேயின் இடத்திலே பேசினார். But before he spoke to Moses, மோசேயின் இடத்திலே அவர் பேசுவதற்கு what happened? என்ன நடந்தது? He revealed himself in fire. அவர் தம்மை அக்னியினூடாய் வெளிப்படுத்தினார். And then in verse 3 says, மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, I will now turn aside and see this great sight. Why the bush is not burned? இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன என்று சொல்லி நான் கிட்ட போய் அதை பார்ப்பேன். As he drew close to God himself. அந்த தேவனை நோக்கி அவன் கிட்ட போய் பார்க்கிற வேளையிலே, that is when he revealed his heart. அங்கே தான் கர்த்தர் தம்மின் இருதயத்தை வெளிப்படுத்தினார். Hallelujah. This morning, இந்த காலை வேளையிலே, I feel in my heart so very clearly, என்னுடைய இருதயத்தில் நன்றாய் உணர்கிற காரியம் என்னவென்றால், I feel the anointing of God upon me in a very clear way. என் மேல் தேவனுடைய அபிஷேகம் மிக தெளிவாக இருக்கிறபடி நான் God is giving you a challenge this morning. இந்த காலை வேளை கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு சவாலை கொடுக்கிறார். How long are you just going to come to the church, worship and go home and just be there like that? எவ்வளவு காலம் நீ ஆலயத்துக்கு வந்து ஆராதிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு போய் இப்படிப்பட்ட நிலையிலே இருப்பீர்கள்? Here is a challenge for you. உங்களுக்கு என்ற ஒரு சவால் இந்த காலவெளியில் இருக்கிறது. My heart is, என்னுடைய இருதயத்தினுடைய காரியம், I know the affliction of the people. என் ஜனத்தினுடைய உபத்திரவத்தை, my heart is, என்னுடைய இருதயம் என்ன தெரியுமா, I hear the cry of the people. என் ஜனத்தினுடைய கூக்குரலை நான் கேட்டிருக்கிறேன். My heart is, என் இருதயம் என்ன தெரியுமா, I know their sorrows. அவர்கள் படுகிற வேதனைகளை அறிந்திருக்கிறேன். But you who are sitting at the Trinity full
gospel church. நான் நீங்களோ இந்த ஆலயத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள். I am sending you out to deliver those people are in sorrow. அந்த வேதனையிலே இருக்கிற மக்களை விடுவிக்கும்படிக்கு இந்த காலைவழியில் உங்களை அனுப்புகிறேன். Hallelujah. Hallelujah. வந்து பாடி ஆராதிச்சிட்டு போறதுக்காக இல்ல. வந்து பாடி ஆராதிச்சிட்டு போறதுக்காக I am giving you power this morning. இந்த காலைவழியில் உனக்கு நான் அதிகாரம் கொடுக்கிறேன். I am giving you anointing this morning. இந்த காலைவழியில் ஒரு அபிஷேகத்தை கொடுக்கிறேன். I am giving you authority this morning. இந்த காலைவழியில் ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறேன். That you leave this place. இந்த ஆலயத்தை விட்டு நீங்கள் புறப்பட்டு செல்லும்போது Go and deliver those people who are in bondage kad adimaitanathil irukkiravangala illa viduvikkathakkadana or adhigarathode ungalai anuppu so it was a chapter of god's calling and the challenging moses inda moondavathu adhigaram eppadi irukketa devan mosai alaithadhum avanukku alaippu koduthadana or adhigaram hallelujah hallelujah and then அதற்கு பிற்பாடு at the beginning of the fourth chapter நான்காம் அதிகாரத்தினுடைய ஆரம்பம் after god spoke to him so much இப்படி தேவன் மிக தெளிவாக நிறைய காரியங்களை மோசே கிட்ட பேசி after speaking so much இப்படி நிறைய காரியங்களை பேசின பிற்பாடு just like you and me உங்களையும் என்னையும் போல போய் moses began to tell god மோசே தேவனிடத்திலே சில காரியங்களை என்ன சொன்னா தெரியுமா என்ன சொன்னா தெரியுமா ஐயா நாங்க போய் சொன்னா என்ன நம்ப மாட்டாங்க நான் போய் சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க nobody will believe me யாரும் என்ன நம்ப மாட்டாங்க So it was at that time அந்த நேரத்திலே தான் it was at that time அந்த வேளையிலே தான் God said to him கர்த்தர் ஒரு காரியத்தை சொன்னார் the Lord said unto him கர்த்தர் அவனை நோக்கி what is that in thine hand உன் கையில் இருக்கிறது என்ன இன்னைக்கு காலையிலே உன் கையில ஒரு சவாலை கொடுக்கும்போது இந்த காலையிலே உங்க கையில ஒரு சவாலை அவர் கொடுக்கும்போது நான் யா how can I do it நான் இதை எப்படி செய்ய முடியும் how can I take this gospel to my own nation இந்த சொந்த தேசத்துக்கு எப்படி சுவிசேஷத்தை கொண்டு செல்ல முடியும் am I strong enough நான் அந்த அளவுக்கு பலமுள்ளவனா இல்லையே இல்லையே and the, even if I go and say it to them நான் ஒருவேளை அப்படியே துணிஞ்சு போய் சொன்னாலும் people are not going to ஜனங்க யாரும் நம்ப மாட்டாங்க But God is asking you this morning. கர்த்தர் இந்த காலையில ஒண்ண பார்த்து அந்த நிலையில நீங்க உட்கார்ந்திருந்தீங்க. அந்த நிலையில நீங்க உட்கார்ந்து பார்த்து கர்த்தர் ஒரு கேள்வி கேக்குறாரு. உங்களை பார்த்து கர்த்தர் ஒரு கேள்வி. மோசேஸ். மோசே. ஜோசப். மோசே. முத்து. முத்து. ஹalleluya. ஹalleluya. Whatever your names are. உங்க பேர் என்ன பேர் அந்த பேரை வைத்து. Put your names there. அந்த இடத்துல உன் பேரை போட்டு. God is asking you. கர்த்தர் உங்களை பார்த்து What is in your hand? உன் கையில் இருக்குறது என்ன? ஹalleluya. ஹalleluya. And Moses immediately said odane Moses sonna badhil avaru romba pesuradhukku mudiyala avarku adhigam pesa mudiyala because the authority and the power comes so fiercely to Moses Moses inadathile devanathinte vallamai adhigaram bayangaramai varugirathu so he did not have long words to say and the kelviki badila periya badila solla mudiyala all he said avar sonna badhil enna theriyuma oru kol oru kol amen amen un kaiyila enna irukku oru kol oru kol Hallelujah. Look at the next verse. அடுத்த வசனத்தை கவனியுங்கள். அதை தரையிலே போடு என்று God said. கர்த்தர் சொன்னார். டேய் உன் கையில ஒரு கோல் இருக்கு இல்லையா? கையில ஒரு கோல் இருக்குது இல்லையா? அந்த கோலை தரையிலே போடு. அந்த கோலை தரையிலே போடு. Oh hallelujah. Hallelujah. The world is going to dogs actually. இன்மையிலே இந்த உலகமானது அந்தகாரத்துக்கு தான் போயிட்டு இருக்குது. Very badly. மிக மோசமான But இந்த தேசத்தை குறித்த ஒரு உத்தரவாதம் தேவன் உனக்கும் எனக்கும் தந்திருக்கிறார் தேசத்தை குறித்த உத்தரவாதம் உனக்கும் எனக்கும் அவர் கொடுத்திருக்கிறார் I am not speaking this morning about your bodily healing உன்னுடைய சரீரத்தின் சுகத்தை குறித்து இந்த காலைவேளையில பேசுறேன் I've said many times from this pulpit अनेक சமயத்தில் நான் பிரந்த பிரசங்கம் வியாதியோட நீ பரலோகத்துக்கு போக முடியும் வியாதியோட நீங்க பரலோகத்துக்கு போக முடியும் பயங்கர கேன்சரோட பரலோகத்துக்கு போக முடியும் புற்றுநோயோட நீங்க பரலோகத்துக்கு போக முடியும் கண் எல்லாம் ஆபரேஷன் பண்ணிட்டு போக முடியும் கண் எல்லாம் ஆபரேஷன் பண்ணால பரலோகத்துக்கு போக முடியும் ஆனா பாவத்தோட போக முடியாது பாவத்தோட பரலோகத்துக்கு போக முடியாது it is our responsibility இது நம்முடைய உத்தரவாதம் preach this gospel to our nation நம்முடைய தேசத்துக்கு இந்த சுவிசேஷத்தை சொல்லுவது what do you have in your hand உன் கையில என்ன இருக்குது he said I've got a rod in my hand ஆண்டவரே என் கையில கோல் இருக்குது what kind of a rod அது எப்படிப்பட்ட கோல் it is a rod like anybody else who has it அது அதை வைத்திருக்கிற மற்ற எல்லார கையில சாதாரண ஒரு எல்லார கையில இருக்க மாதிரி ஒரு தடி தான் எல்லார கையில இருக்கிற மாதிரி ஒரு தடி that's all I have இதுதான் என்கிட்ட இருக்குது ஐயா but then god said அப்ப கர்த்தர் சொன்னார் put that rod on the ground அந்த அதை தரையிலே போடு என்று சொன்னார் and when it threw the rod in the ground அந்த தரையில அதை போட்ட உடனே the bible says வேதம் சொல்கிறது it became a serpent அது ஒரு சர்ப்பமாய் மாறியது hallelujah hallelujah தரையில கோல் விழுந்து உடனே அது என்னாயிடுச்சு சர்ப்பமாய் சர்ப்பமாயிடுச்சு பைபிள் என்ன சொல்லிருக்கு when he saw it மோசே அதை பார்த்த உடனே he fled from it அதற்கு விலகி ஓடினான் எதுக்கு விலகி ஓடினான்
தன்னுடைய தடிக்கு முன்னாலேயே, தன்னுடைய தடிக்கு முன்னாலே he fled from that. அத பார்த்து ஓடிட்டார். And then what happens? அதுக்கு பிற்பாடு என்ன நடந்தது? God says in fourth verse, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி உன் கையை நீட்டி அதின் வாலை பிடி என்றார். அது தலையை பிடிக்காதே, வாலை பிடி. ஆமென். யா அதன் அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்த போது அது அவன் கையிலே கோலாயிற்று. வாளை அவன் தொட்ட பொழுது it became a rod back in his hand. அவன் கையிலே திரும்பவும் அது கோலாயிற்று. Hallelujah. Hallelujah. இப்போ இது எப்படி ஆச்சு? இது எப்படி ஆச்சு? Another thing that I want you to know. இன்னொரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். When he put the rod on the ground at the palace of Herod, yanda Herodunude aranmanaile inda kolai potta porudhu the Bible says, vedam solugiradhu, you know what happened there, ange enna nadandhadna, all the magicians also threw their sticks, idhe kolai potta porudhu aneka mantravadigal adai appadiye pottaargal, and you know what happened, enna nadandhadhu theriyuma, ellarum nenikira maadhiri ellarum nenikira ivangalukku mattum arpadam nadakkuma, ivangalukku mattum arpadam naangalum seiyum naangalum seiyumudin solla, so every rod that was thrown in the palace of the king became a snake. ஏரோதனமனிலே போடப்பட்ட அத்தனை கோல்களும் சர்ப்பமாய் மாறிற்று. ஆனா உன்னோட கோலுக்கும் உலகத்து கோலுக்கும் வித்தியாசம் இருக்கப்பா. உங்களுடைய கோலுக்கும் உலகத்தின் கோலுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. There is a big difference. ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. What is the difference? அந்த பெரிய வித்தியாசம் என்ன தெரியுமா? There are quite a number of snakes there. அங்க எல்லா நிறைய சர்ப்பங்கள் இருந்த பொழுது but when Moses rod, மோசேயினுடைய கோல், it was also a serpent, அதுவும் சர்ப்பமாய் மாறியது, but it ate up every other snake that was there. மோசேயினுடைய கோலினாலே உண்டான சர்ப்பம் எல்லா சர்ப்பங்களையும் அது விழுங்கி போட்டது. கையில் ஆண்டவர் தந்திருக்கிற வல்லமை, உன் கையில் ஆண்டவர் கொடுத்திருக்கிற வல்லமை, it is not like the power that the world gives. இந்த உலகம் கொடுக்கிறதான வல்லமை போன்று கிடையாது. இது உலகத்தை விழுங்குற அதிகாரம், உலகத்தை விழுங்கக்கூடிய ஒரு அதிகாரம், விழுங்குற அதிகாரம், பிசாசை விழுங்கக்கூடிய அதிகாரம், உலகத்தை ஜெயிக்கிற அதிகாரம், உலகத்தை ஜெயிக்கிற ஒரு அதிகாரம், பிசாசை ஜெயிக்கிற அதிகாரம், பிசாசை ஜெயிக்கிற ஒரு அதிகாரம். You are a person with authority. நீ அதிகாரம் நிறைந்த ஒரு நபராய் இருக்கிறாய். Person with power. நீ வல்லமை நிறைந்த ஒரு மகனாய் இருக்கிறாய். Hallelujah. Hallelujah. சும்மா கோலை வச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க, கோலை வச்சிட்டு சும்மா உட்கார்ந்திருக்காதீங்க. ஓ Hallelujah. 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 What happened? என்ன நடந்து தெரியுமா? எல்லாத்தையும் விழுங்கிடுச்சு. எல்லாவற்றையும் விழுங்கி போட்டது. So then what happened? அதுக்கு பிற்பாடு என்ன நடந்தது? அவர் திரும்ப கோலை பிடிச்சாரு. திரும்ப கோலை பிடிச்சாரு. வாளை பிடிச்சிட்டு. It became a rod again. அது மறுபடியும் கோலாய் மாறிடுச்சு. But what did not happen? ஆனா என்ன நடக்கல? உள்ள போன சர்ப்பம் ஒண்ணு வெளியே வரல. உள்ள போன சர்ப்பம் ஒண்ணுமே வெளியே வரல. Hallelujah. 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 சத்தமா சந்தோஷமா சொல்லுங்களேப்பா. Hallelujah. Not a single serpent that went into the rod or the serpent of Moses, not even one came. மோசேயினுடைய கோலிலிருந்து சர்ப்பமாக மாறின சர்ப்பத்தின் வாயிலே போன அத்தனை சர்ப்பத்தில் ஒன்று கூட அதிலிருந்து வெளியே வரவே கிடையாது. நீ தான் சர்ப்பத்தை கபலீகரம் செய்ய போறீங்க. நீங்கள் தான் சர்ப்பத்தை கபலீகரம் செய்ய போகிறீர்கள். உங்களை யாரும் கபலீகரம் செய்ய முடியாது. உங்களை யார கபலீகரமோ அழிக்கவோ முடியாது. What you have given in your hand, what is given in your hand, உன் கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது, it is no longer your rod. இது உன்னுடைய கோல் கிடையாது. நீ எப்போ தரையில போடுன்னு கர்த்தர் சொன்னாரோ, எப்போ தரையில போடுன்னு கர்த்தர் சொன்னாரோ, அந்த நேரத்துல இருந்து it became the rod of God. அது தேவனுடைய கோலாய் மாறிற்று. In fact the Bible says, வேதம் சொல்லுகிறது, it's the rod of God. அது தேவனுடைய கோலாய் மாறிற்று. It is no longer the rod of Moses. மோசேயினுடைய கோல் என்று நீ அழைக்கப்படல. Hallelujah. Hallelujah. உன் கையில என்ன இருக்குப்பா? உன் கையில என்ன இருக்குது? என்ன இருக்கு? என்ன இருக்குது? கோல். Praise the Lord. அதனுடைய அர்த்தம்ன்றது கோல் தான் கிடையாது. இதுக்காக நான் ஒரு தடியை வாங்கி கையில வச்சுட்டு கீழே போடுறேன்னு போயிட்டு இருக்காத. The God has given you some authorities. அதுடைய கோல் என்று சொல்வதற்கு அதிகாரம் என்றார். God has given you some blessings. சேவன் சில ஆசீர்வாதங்களும் கொடுத்திருக்கிறார். God has given you some education. தேவன் நல்ல ஒரு படிப்பை கொடுத்திருக்கிறார். God has given you some talents. சில தாளந்தங்களை உனக்கு கொடுத்திருக்கிறார். All of these things are the rod that God has given you. இதெல்லாம் தான் தேவன் உன் கையில கொடுத்திருக்கிற கோல். அந்த கோலை வச்சிட்டு நீ இறங்கினியானா? அந்த கோலை வைத்துட்டு நீ இறங்கிட்டீங்களானா? Hallelujah. Hallelujah. உலகத்துல இருக்கிற எல்லா கோலும் உன் கோல்ல கபலீகரமாய். உன்னிடத்தில் இருக்கிற எல்லா கோல், மற்ற கோல் எல்லாம் உன்னுடைய கோலுக்கு கபலீகரமாய். You will become more powerful. நீ மிகுந்த வல்லமையுடையவனாய் மாறிவிடுவாய். If you read in the Bible, வேதத்தை நீங்கள் வாசிப்பீர்கள். There are so many things happened with the rod of Moses. மோசேயினுடைய கோலை கொண்டு பல காரியங்களை கர்த்தர் செய்தார். Hallelujah. Hallelujah.
I will just tell you a few things. அவைகளில் ஒரு சில காரியங்களை இந்த காலையில் உங்களுக்கு சொல்றேன். When he was there in Egypt. எகிப்தில் இருந்த பொழுது with the rod that God Moses had. மோசேயினுடைய கையில் இருந்த அந்த கோலின் மூலமா. So these are the things that happened when Moses used that rod. அந்த கோலை மோசே உபயோகப்படுத்தினாலே சம்பவித்த காரியங்கள் இவைகள் தான். In 7th chapter and 17th verse. 7ஆம் அதிகாரத்துடைய 17வது வசனத்திலே பார்ப்பீர்களா? With the rod Moses struck the Nile river and it turned into blood. இந்த இதோ என் கையில் இருக்கிற கோலினாலே நதியில் இருக்கிற தண்ணீர் மேல் அடிப்பேன். அப்போது அது ரத்தமாய். And in 8th chapter verse 5. 8ஆம் அதிகாரத்துடைய 5ஆம் வசனத்திலே. The Lord spoke to Moses and say unto Aaron, stretch forth thine hand with the rod over the streams, over the rivers and over the ponds and cause frogs to come upon the land of Egypt. மேலும் கர்த்தர் மோசேயினிடத்திலே நீ ஆரோனியே குய் உன் கையில் இருக்கிற கோலை நதிகள் மேலும் வாய்க்கால்கள் மேலும் குளங்கள் மேலும் நீட்டி எகிப்து தேசத்தின் மேல் தவளைகள் வரும்படி செய் என்று சொல் என்றார். 8th chapter verse 16. 8ஆம் அதிகாரத்துடைய 16ஆவது வசனம். Stuck the dust and turned them into nuts. நீ ஆரோனினுக்கு உன் கோலை நீட்டி பூமியின் புழுதியின் மேல் அடி. What happened? என்ன நடக்கும் அப்பொழுது அது எகிப்து தேசம் எங்கும் பேன்களாய் போகும். பேனாய் மாறிவிட்டது. 9th chapter and 23rd verse. 9ஆம் அதிகாரத்துடைய 23ஆவது வசனம். He stretched it toward heaven to bring down fire, thunder and hail. அப்படியே மோசே தன் கோலை வானத்துக்கு நேராக நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் இடி முழக்கங்களையும் கனமழையையும் அனுப்பினார். 10th chapter and verse 13. 10ஆம் அதிகாரத்துடைய 13ஆவது வசனம். Aaron's rod, Moses' rod brought a plague of locusts. அப்படியே மோசே தன் கோலை எகிப்து தேசத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது வெட்டுக்கிளிகள் அந்த பகல் முழுவதும் வெட்டுக்கிளிகளான நின்றது. And 14th chapter 16th verse. 14ஆம் அதிகாரத்தினுடைய 16ஆவது with the same rod he divided the Red Sea. அதே கோலை வைத்துக்கொண்டு செங்கடலை இரண்டாய் பிளந்தான். And 17th chapter and verse 6. 17ஆம் அதிகாரத்தினுடைய 6ஆவது வசனம். And he said strike the rock with your rod. அந்த கண் கோலை வைத்துக்கொண்டு கண்மலை அடித்தான். This is what we read. அங்க எப்படியாய் வாசிக்கிறோம். Behold, I will stand before there upon the rock in Horeb. அங்கே ஓரேபிலே நான் உனக்கு முன்பாக கண்மலையின் மேல் நிற்பேன். You smite the rock. நீ கண்மலை அடி. And the water will come out. அப்பொழுது ஜனங்கள் குடிக்காதிலிருந்து தண்ணீர் புறப்படும். So everyone's thirst was quenched. எல்லாருடைய தாகமும் தணிந்து போகும் என்று சொல்றார். 17th chapter 9th verse. 17ஆம் அதிகாரத்துடைய 9ஆவது வசனம். When the Amalekites were fighting. அமலேக்கியர்கள் இஸ்ரவேலுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணினபோது. Moses stood on the mountain and lifted up his head. மோசே மலை உச்சியின் மேல் நின்று கொண்டு தன்னுடைய கரத்தை வானத்துக்கு நேராக உயர்த்தினார். As the rod was lifted up. தேவனுடைய கோலை நிமிந்து பிடித்துக் கொண்டு நின்றார். And the people of God won the victory. அந்த அமலேக்கியருக்கு எதிரான யுத்தத்திலே தேவ ஜனங்கள் ஜெயித்தார்கள். But when he put his arms down. அந்த கை சோர்வினால் இறங்கின போது. The Amalekites won the battle. அமலேக்கியர்கள் இஸ்ரவேலை ஜெயிக்க ஆரம்பித்தார்கள். So Moses' rod was there to help them. அங்கே உதவி செய்வதற்கு மோசே தன் கோலை பிடித்துக் கொண்டார். This morning my brothers and my sisters. இந்த காலையில் என் சகோதரனே சகோதரியே. I am sending you out of this church this morning. இந்த காலையில் இந்த ஆலயத்தை விட்டு உங்களை இப்படி தான் அனுப்ப விரும்புகிறேன். It's not me exactly. அதை சொல்லும்போது நான் அல்ல. God is sending you this morning. கர்த்தர் தாமே அப்படி அனுப்ப விரும்புகிறார். Whatever you have. உன் கையில் இருக்கிற என்னவோ. When you put it down on the ground. அதை திருப்பி தரையிலே போட்டு எடுத்த பின் when you take it back in your hands. அதை திரும்ப உன் கையில் எடுத்து it shall become the rod of God in your hands. உன் கையில் இருக்கிற தேவனுடைய கோலாய் அது மாறிவிடும். It is true that it belonged to you. அது உனக்கு சொந்தமானது என்பது உண்மைதான். You had bought it perhaps with money. ஒருவேளை பணம் கொடுத்து நீ அந்த கோலை வாங்கி இருக்கலாம். Or you made it custom made rod in your hands. அதுவேளை உங்களுக்கு அந்த கையில வாங்கி இருக்க ஒரு கோலா இருக்கலாம். அதாவது உங்க விருப்பத்தின்படி செய்த கோலா இருக்கலாம். உங்க விருப்பத்தின்படியே செய்த கோலா இருக்கலாம். It may be whatever rod it may be. அது எப்பேற்பட்ட கோலா இருந்தாலும். But when you just throw it at the feet of God. அதே தேவனுடைய பாதத்திலே நீ போட்டு விட்டாய். And when you pick it up with the authority of God. அந்த தேவனுடைய அதிகாரத்தில் திரும்ப நீ அதை எடுத்தாய். The same rod that you have. உன் கையில் இருந்த உன்னுடைய கோலாய் இந்த அதே கோல். I read several miracles right now. இப்போ நான் பல அற்புதங்களை உங்களுக்கு வாசித்து காண்பித்தேன். நிறைய வாசித்தேன். நிறைய வாசித்தேன். I want to tell you. நான் உங்களுக்கு சொல்றேன். உன்னை கொண்டு ஒன்னு ரெண்டு அற்புதம் செய்ய மாட்டாருப்பா. உங்களை கொண்டு ஒன்னு ரெண்டு அற்புதங்கள் கிடையாது. இந்த ஆலயத்தை நிரப்பும்படி. இந்த ஆலயத்தை நிரப்பும்படி. தேவனுடைய ராஜ்யத்தை நிரப்பும். தேவனுடைய ராஜ்யத்தை நிரப்பும்படி. God is going to do many many உங்கள் மூலமாக தேவன் அநேக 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 அற்புதங்களை அவர் செய்வார். This church is going to be a church of miracles. இந்த சபையானது அற்புதங்களின் சபையாய் அது மாறும். It not only can happen in
Pastor Tangia's church. Pastor Tangia avargalude sabaiyila mathra adu nadakkiradhu kaariyam kediyathu. There is a prayer going on for 428 days yesterday. 428 naatla anga jaban nadandu kondirukku. Nethoda 428 naal. Nethoda 428 naal. Every day is filled with miracles. Ovvoru naal arpadangalnala sabai niraigirathu. It is not only for the church in Bangalore. Bangalore la irukkiradhan andha sabaiyila mathra kediyathu. It is for the church here in Chennai. Chennai la irukkira indha sabaiyila nadakkum. Unga veettila arpudham. Unga veettila arpudham. Unga sabaiyila arpudham. Unga sabaiyila arpudham. Unga theruvila arpudham. Unga theruvila arpudham. It is going to happen. Adu nadakka pogirathu. It is going to happen. Adu nadakka pogirathu. I am not a negative preacher. Naan edirmarayana prasangi kediyathu. I am a positive preacher. Nermarayana prasangi. Because my God is a positive God. Yenna kadal en devan eppozhume nermarayai solugiravar. En aandavarku mudiya என்கிற வார்த்தை தெரியாது. என் ஆண்டவர்ட்ட முடியாது என்ற வார்த்தை கிடையாது. என்னுடைய தேவனுக்கும் என் தேவனுக்கும் எனக்கும் ஒப்பந்தம் இருக்கிறது. எனக்கு ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது. There is a relationship. ஒரு உறவு இருக்கிறது. What my God can do. என் தேவனால் எதெல்லாம் செய்ய முடியும்? I can do. அதை என்னால செய்ய முடியும். Hallelujah. Hallelujah. என்னால செய்ய முடியாததே அவர் என்கிட்ட கொடுக்க மாட்டார். என்னால செய்ய முடியாத ஒன்றை அவர் என்கிட்ட கொடுக்க மாட்டார். Hallelujah. Hallelujah. Young people. Young people, வாலிப பிள்ளைகளே எழும்புங்கப்பா, எழும்புங்க. சோம்பேறித்தனமா இருக்காதீங்க, சோம்பேறித்தனமா இருக்காதீங்க. நல்லா ஜோம் பண்ணுங்க, நல்லா ஜோம் பண்ணுங்க. உலகத்தை தேடி ஓடாதீங்க, உலகத்தை தேடி ஓடாதீங்க. சினிமாவை பார்த்துட்டு ஓடாதீங்க, சினிமாவை பார்த்து ஓடாதீங்க. உலக ஆடம்பரத்தை பார்த்துட்டு ஓடாதீங்க, உலக ஆடம்பரத்தை பார்த்து ஓடாதீங்க. Decide to walk and run for God. தேவனுக்காக ஓடுவேன் என்று சொல்லி தீர்மானம் எடுங்கள், நல்ல தீர்மானம் பண்ணுங்க, நல்ல தீர்மானம் எடுங்கள். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால பாட்டு பாடணும், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. No longer I that live. இனி ஜீவிப்பது நான் அல்ல, நான் இல்லப்பா, நான் இல்லங்க. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Hallelujah. Hallelujah. வாலிப பிள்ளைங்களே, வாலிப பிள்ளைங்களே, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். சும்மா அலங்காரத்துக்கும் அதுக்கும் இதுக்கும் பணத்தையும் எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு கிடக்காதீங்க. அலங்காரத்துக்கு பணத்தை அதிக செலவு பண்ணி இயேசுவை அதற்காக செலவு பண்ணுங்க, இயேசுவுக்காக அதை செலவு, சுவிசேஷத்துக்காக செலவு பண்ணுங்க, சுவிசேஷத்துக்காக. Why did God give you so much money in your hand? ஏன் கர்த்தர் உங்க கையில அவ்வளவு பணம் கொடுக்கிறார்? எங்க காலத்துல எல்லாம் கிடைக்காத பணத்தை உங்க கையில எது கொடுத்திருக்கிறார்? எங்க காலத்துல கிடைக்காத ஆடம்பரத்துக்கு இல்ல, ஆடம்பரத்துக்கு இல்ல, ஆசீர்வதிக்கிறதுக்கு, ஆசீர்வதிக்கிறதுக்கு. Bless the nation. அந்த தேசத்தை ஆசீர்வதியுங்கள். Hallelujah. Hallelujah. பாவத்துக்கு வழி உண்டாக்கி கொடுக்காதே, பாவத்துக்கு வழி உண்டாக்காதீங்க. Hallelujah. Hallelujah. அப்படி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா வேண்டாப்பா, இயேசுவுக்காக செலவு பண்ணு. ஆமென். ஹல்லேலூயா. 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 ஆர் திஸ் மார்னிங், இந்த காலை வேளையில நான் சொல்றது உங்களுக்கு புரியதா? ஆமென். நான் சொல்றது என்னோட கூட சேர்ந்து இருக்கீங்களா? Are you ready to make this church a miracle working church? இந்த சபை அற்புதங்கள் செய்கிற சபையாய் மாற்றுகிறதுக்கு நான் ஆயத்தமா இருக்கறேன் சொல்றீங்களா? I not through the pastor. இது போதகர் மூலமாய் மாத்திரம் இல்ல. By everyone who is sitting here. இங்க உட்கார்ந்திருக்கிற ஒவ்வொருவர் மூலமாய் அற்புதம். Say with me. என்னோட சேர்ந்து சொல்ல, கையை உயர்த்தி சொல்லுங்க. கைகளை உயர்த்தி சொல்லுங்க. I am a miracle worker. நான் அற்புத ஊழியம் செய்கிறவன். I am a miracle worker. நான் அற்புதங்களை செய்கிறவன். I don't care what other people say. நான் மற்றவங்க என்ன சொல்றாங்கன்றது. I am a miracle worker. அற்புதங்களை செய்கிற மணி இஸ் ஃபார் மை காட். என்னுடைய பணம் அவருக்கு சொந்தமா. மை எஜுகேஷன் இஸ் ஃபார் காட். என் படிப்பு அவருக்கு சொந்தமானது. மை டாலன்ட்ஸ் ஆர் ஃபார் மை காட். டாலன்ட் என் தேவனுக்கு சொந்தமானது. ஐ அம் ரெடி டு த்ரோ இட் ஆன் தி கிரவுண்ட். அதை இன்றைக்கு தரையிலே போடுறதுக்கு நான் ஆயத்தமா இருக்கிறேன். ஐ அம் கோயிங் டு பிக் இட் அப் ஆஸ் தி கிரவுண்ட் ஆஃப் காட். அதை திரும்ப தேவனுடைய கோலா எடுக்க ஆயத்தமா இருக்கிறேன். ஹல்லேலூயா. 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 ஓ ஹல்லேலூயா. Glory to God. Hallelujah. Hallelujah. Glory to God. ஒரு பாட்டு இருக்கு, வாட் எ மைட்டி காட் வி சர்வ். என்ன பாட்டு? யா, வாட் எ மைட்டி காட் வி சர்வ், வாட் எ மைட்டி காட் வி சர்வ், ஏஞ்சல்ஸ் பவ் பிஃபோர் ஹிம். What a mighty God we serve. Hello. What a mighty God we serve. What a mighty God we serve. Angels bow before Him. Heaven and earth adore Him. What a mighty God we serve. Valla Devane thudi thiduvo. Valla Devane thudi thiduvo. Bhoomiyum maayam. வல்லதேவனை துதித்திடுவோம்,
வல்ல தேவனை துதித்திடுவோம், வல்ல தேவனை துதித்திடுவோம், பூமியும் ஆகாயமும் தூதர்கள் வணங்கிடும், வல்ல தேவனை துதித்திடுவோம். ஆமென். Hallelujah. Hallelujah. What a mighty God we serve. நாம் ஆராதிக்கிற வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். Because he is mighty God. அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறபடியாலே. He wants you to be mighty. நீங்கள் வல்லமையுள்ளவர்களாய் இருக்க விரும்புகிறார். Hallelujah. Hallelujah. Now look at the Bible. வேதத்தை கவனியுங்கள். Anyone who became a mighty soldier and a warrior for God. தேவனுக்கென்று வல்லமையான பராக்கிரமசாலிகளாய் இருந்தவர்கள் எல்லாருமே மோசமா இருந்தவங்கதான். எல்லாருமே மோசமானவர்கள். Hallelujah. மோசமா இருந்தவங்க, மோசமா இருந்தவர்கள். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. மோசே செட், மோசே சொன்னார், ஐயா நான் யாரு? நான் யார் ஐயா? சென் சம்படி எல்ஸ். வேற யாரை ஆகல அனுப்பு. பெரிய வேலையை கொடுக்கறாரு. பெரிய வேலையை கொடுக்கறார். God is giving him a work. கர்த்தர் ஒரு வேலையை கொடுக்கறார். You know what Moses said? மோசேனுடைய பதில் என்ன தெரியுமா? அதெல்லாம் எனக்கு வேணாம். அதெல்லாம் எனக்கு வேணாம். வேற யாரால அனுப்பு. வேற யாராக அனுப்பு. What God said? அப்ப கர்த்தர் என்ன சொல்றார்? கர்த்தர் உன்னை தெரிஞ்சிட்டார்னா, உன்னை தெரிஞ்சிட்டார். உன் பிளேஸ்ல வேற யாரை அனுப்ப மாட்டார். உன்னோட இடத்துக்கு வேற யாரை அனுப்ப மாட்டார். ஆமென். ஆமென். மீன் வயிற்றுக்குள்ள கொண்டு போய் பாடம் படிப்பிச்சாயினும் திரும்ப உன்னைத்தான் யூஸ் பண்ணுவார். ஆமென். என்னப்பா இப்படி இருக்கீங்க? நீ கீழ்ப்படியாம போயிட்டேன்னு வச்சுக்கேன். கீழ்ப்படியாம போயிட்டாலும் he will throw you out of the ship. அந்த கப்பல்ல இருந்து உன்னை வெளியே தூக்கி எறியப்பட்டு go make you go through the belly of the fish. அந்த மீனினுடைய வயிற்றுக்குள்ள உன்னை போக வச்சு செய்ய வேண்டிய வேலையே நீ இல்லாதபடி வேற யாரும் செய்ய முடியாது. ஹல்லேலூயா. ஜீசஸ். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. Hallelujah. Hallelujah. Get ready for miracle. அற்புதத்துக்காய் ஆயத்தமாகுங்கள். அற்புதத்துக்காய் ஆயத்தப்படணும். நீ அற்புதத்தை பெறறதுக்கு இல்ல. நீங்க அற்புதம் பெறறது கிடையாது. அற்புதத்தை செய்யறதுக்காக. நீங்க அற்புதத்தை செய்வதற்காக. அற்புதம் செய்யறதுக்கு ஆயத்தப்படு. அற்புதம் செய்யறதுக்கு ஆயத்தமா. ஐயோ நானே. நானே இப்படி இருக்கு. Don't say. அப்படி சொல்லாதீங்க. பிட்டி பாடல் பாடாதே. அந்த துக்க பாடல போடாதீங்க. பரிதாபம். பரிதாப பாடல பாடாதீங்க. ஆனா நானா ஆண்டவர் சொல்ற நீ தான்ப்பா. ஆமென். நீதான். ஆமென். நீதான். ஆமென். ஹல்லேலூயா. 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 எரேமியா சொன்னான். What did he say Jeremiah? எரேமியா என்ன சொன்னார் தெரியுமா? ஆண்டவர் சொல்றார் நான் உன்ன தாயின் வயித்திலே தெரிஞ்சிட்டேன். உன் தாயின் வயித்துல இருக்கும்போதே நான் தெரிஞ்சிட்டேன். அவன் என்ன சொன்னான்? அவர் என்ன சொன்னார்? ஐயா நான் சின்ன பிள்ளை. நான் சின்ன பிள்ளை. என்னால ஒண்ணு செய்ய முடியாது. என்னால ஒண்ணு செய்ய முடியாது. கர்த்தர் என்ன சொன்னார் தெரியுமா? டேய் ராஜாக்களை ஏற்படுத்தவும் ராஜாக்களை நீக்கு உன் அதிகாரம். ஆமென். Glory. ஹல்லேலூயா. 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 நான் இன்னைக்கு உங்களை உணர்ச்சி வசப்படுத்தலப்பா, உங்களை உணர்வு பூர்வமா ஆயத்தப்படுத்துறேன். அற்புதம் செய்யறதுக்கு ஆயத்தப்படுத்துறேன். பாட்டை பாடுறதுக்கு ஆயத்தப்படுத்துறேன். தாளந்துகளை உபயோகிக்க ஆயத்தப்படுத்துறேன். என் மேல விழுந்த கடமை, அந்த கடமையை நான் செய்யறேன். அல்லேலூயா. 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 செய்தியானா? அப்படி செய்திகளானா? You are going to be a miracle. நீங்கள் அற்புதம் செய்கிறவளாய் மாறி விடுவீர்கள். ஐயோ நம்ம சபை பாருங்களே எவ்வளவு பேர் இருக்கிறோமே. நம்ம சபையில எவ்வளவு பேர் இருக்கு? இதெல்லாம் ஒவ்வொரு மிரக்கல் வர்க்கரா இருந்தால், ஒவ்வொருவரும் ஒரு அற்புதம் செய்கிறவரா இருந்தா. ஆமென். ஆமென். அல்லேலூயா. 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 Come on, come on, come on. அல்லேலூயா சொல்லுங்க. ஐ ஆம் எ மிரக்கிள் வர்க்கர். நான் அற்புதங்களை செய்கிறவன். நல்ல சத்தமா சொல்ல. ஐ ஆம் எ மிரக்கிள் வர்க்கர். நான் அற்புதங்களை செய்கிறவன். I am called to do miracle. நான் அற்புதங்களை செய்யும்படிக்கு அழைக்கப்பட்டவன். I am called. நான் அழைக்கப்பட்டவன். Hallelujah. Hallelujah. இன்னைக்கு கர்த்தர் உங்கிட்ட பேசிட்டு இருக்கார்மா? இன்னைக்கு கர்த்தர் உங்களோட பேசிட்டு இருக்கார். சகோதரா இன்னைக்கு கர்த்தர் உங்களோட பேசிட்டு இருக்கார். சகோதரா சகோதரி கர்த்தர் உங்களோட பேசி. Hallelujah. Hallelujah. Glory to God. Are you ready? ஆயத்தமா இருக்கீங்களா? Are you ready? தயாரா இருக்கீங்களா? நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க. நீங்க எங்கெல்லாம் எங்க இருந்தவங்க? Are you இன்னைக்கு உங்க ஆண்டவர் எங்க வச்சிருக்காரு தெரியுமா? Nancy, praise the Lord. Do you remember where you used to be? நீங்க எப்படிப்பட்டவளா எங்க இருந்தீங்க என்று தெரியுமா? எங்க குழியில கிடந்தங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? எந்த குழியில கிடந்தீர்கள் என்று தெரியுமா? படிப்பில்லாத குடும்பத்துல இருந்து உங்களுக்கு தெரியுமா? எப்படிப்பட்ட குடும்ப பின்னணியில இருந்தீங்க தெரியுமா? You did not have enough money in your home. உங்க வீட்ல போதுமான பணம் இல்லாம இருந்தது. But God has raised you up. ஆனால் கர்த்தர் உங்களை தூக்கி எடுத்திருக்கிறார். ஒரு குடிசை வீட்ல நீ வாழ்ந்துட்டு இருந்த. குடிசை வீட்ல வாழ்ந்துட்டு இருந்த. Now your God has given you 3 floors or 2 floors a big house. இன்றைக்கு உங்களுக்கு 2 மாடி 3 மாடி உள்ள சொந்த வீட்டை கர்த்தர் கொடுத்திருக்கிறார்.
Why did he give to you? ஏ அத உங்களுக்கு கொடுத்தார் தெரியுமா? To make you a blessing to this nation. இந்த தேசத்துக்கு உன்னை ஒரு ஆசீர்வாதமாய் வைக்கும்படி. எங்க இருந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நீங்க எங்க இருந்து வந்தீங்க ஞாபகம் இருக்கா? உன்னை எதுக்கு லண்டனுக்கு கொண்டு போனாரு? எதுக்காக உங்களை லண்டனுக்கு கொண்டு போனாரு? வேலை வாங்குறதுக்கா? To make you a blessing to that place. அந்த இடத்துக்கு உன்னை ஒரு ஆசீர்வாதமாய் வைக்கிறதுக்கு. வள்ளி இங்க ஸ்கூல்ல படிச்சிட்டு இருக்கும்போது எப்படி நீ தெரியுமா? Jesus. No, I'm trying to bring to memory. Do you remember? உங்க அம்மா ஊர் ஊரா சுத்தி வேலை செய்துட்டு எவ்வளோ சுவிசேஷம் அறிவிச்சாங்க ஞாபகம் இருக்கா? அல்லேலூயா. எங்கிருந்து எங்க கொண்டு வந்து வச்சிருக்கிறாரே. அல்லேலூயா. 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 இன்னைக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க? ஏதோ கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்காரு சொக்கமா உட்கார்ந்துட்டு இருக்க போறேன்னு சொல்ல போறீங்களா? நோ வே. அப்படி கிடையாது. அல்லேலூயா. அல்லேலூயா. வாலி பிள்ளைங்களை ஏன் வெளியே உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? நீங்க சர்ச்சுக்குள்ள வந்து உட்காரணும். ஆமேன். என்னை பார்த்து கோவப்பட்டா பரவாயில்ல. நீங்க என்ன கோவப்பட்டாலும் உங்களை பரலோகத்துல கொண்டு சேர்க்கறதான் என் வேலை. நாளைக்கு நீ எங்கிட்ட கோவப்பட்டுட்டு நீ நரகத்துக்கு போயிட்ட நான் உட்கார்ந்து அழக்கூடாது இல்ல. அல்லேலூயா. நான் பேச போறேன்பா, நான் பேச போறேன். அல்லேலூயா. என் பிள்ளைகள் மேல் உள்ளதான அக்கறை எனக்கு உண்டு. ஆமென். ஆர் யூ ரெடி? ஆயத்தமா இருக்கீங்களா? அல்லேலூயா. அல்லேலூயா. சோ ஒன்ஸ் அகைன் சே வித் மீ, ஐ அம் கோயிங் டு க்ளோஸ் நவ. இப்போ நான் வார்த்தைகளை முடிக்க போறேன். ஒன்ஸ் அகைன் சே வித் மீ. மறுபடியும் எங்களோடு சேர்ந்து சொல். ஐ அம் எ மிரக்கிள் வர்க்கர். நான் அற்புதங்களை செய்கிறவன். ஐ அம் கோயிங் டு பீ எ மிரக்கிள் வர்க்கர். நான் அற்புதங்களை செய்ய போகிறேன். வாட் எவர் ஐ ஹேவ். என்னிடத்தில் என்ன உண்டோ. ஐ அம் ரெடி டு த்ரோ த்ரூ த்ரோ த்ரோ. இன்றைக்கு அதை எல்லாத்தையும் தரையில போட ஆயத்தமா இருக்கிறேன். ஐ அம் ரெடி டு த்ரோ. நான் அதை தரையில போட ஆயத்தமா இருக்கிறேன். வாட் எவர் இஸ் வித் மீ. அது என்னிடத்தில் என்னெல்லாம் உண்டோ. என்ன இருந்தாலும் சரி. என்ன இருந்தாலும் சரி. நிறைய the loan that he had ana kadan kuduthavangala avar yen kada vaangnaru yen kada vaangnaru theriyuma edhu vera edhukum veedu kattradhukku illa veedu kattradhukku kediyadhu maada maaliki illa maada maaliki katta kediyadhu ooliyakarangala poshikkiradhukku kada vaangnaru ooliyakarangala poshippadharkaga kada vaangnaru avar poittaaru ipo avar poittaaru kada vaangnavanga ellam kadan kuduthavangala enga pillai kondu povaraanga enga pillai kondu poga kekkraanga ela just appo elias sonnaru what did he say elisha la என்ன கேட்டாரு? என்ன அவர் என்ன எலிசா கேட்டது தெரியுமா? உன் வீட்டில் என்ன இருக்கு? உன் வீட்டில் என்ன இருக்குது? கொஞ்சம் எண்ணெய். கொஞ்சம் எண்ணெய் இல்லை, வெறும் எண்ணெய் தான் கொஞ்சம். அது இன்னொன்று, அது எலியா. எலிசாவுக்கு என் வீட்டில் என்ன இருக்கு? இவ்வளோ எண்ணெய். எலியாவுக்கு கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் மாவு, சாப்பிட்டு சாகிற அளவுக்கு மாவு. எலிசாவுக்கு என்னது? கொஞ்சம் எண்ணெய். அப்புறம் அதுக்கப்புறம் இருக்கு கொஞ்சம் எண்ணெய், நிறைய கடன். எப்படி? கொஞ்சம் எண்ணெய், நிறைய கடன். அப்போ அவங்ககிட்ட நிறைய இருந்தது என்ன? பிரச்சனை. கொஞ்சமாக இருந்தது என்ன? ஆசீர்வாதம். அப்படி சொல்லுவாங்க. ஆமாம். இன்னைக்கு உங்ககிட்ட நிறைய இருக்கிறது பிரச்சனையாக இருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட இருக்கிறது என்னது? நிறைய இருக்கிறது என்ன? பிரச்சனை. கொஞ்சம் இருக்கிறது ஆனால் அந்த கொஞ்சத்தை என்ன சொல்கிறாரு? கொண்டு வந்து வச்சு எல்லாத்திலையும் ஊத்த ஆரம்பி. கொஞ்சத்தை எடுத்து அது ரொம்ப அழகா இருக்கும். நீ போய் உன்னுடைய அயல் வீட்டுக்காரர் எல்லாரிடத்திலும் அநேகம் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி கேட்டு வாங்கி உள்ளே போய் உன் பிள்ளைகளுடன் உள்ளே நின்று கதவை பூட்டி அந்த பாத்திரங்களை எல்லாவற்றிலும் வார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றார். காலி பாத்திரத்தை வாங்கி நீ நிரப்ப ஆரம்பி. உங்ககிட்ட இருக்கிறது என்னது? உங்ககிட்ட இருக்க கொஞ்சம் எண்ணெய எதுல நிரப்பு? வெளியே இருக்கு வாங்கின. அல்லேலூயா. ஐயா எங்கிட்ட இருக்குது இவ்வளவுதான். வெளியே இருந்து வர்ற பாத்திரம் எவ்வளோ? நிறைய. அவர் என்ன சொன்னார்? அதை என்ன செய், கதவு பூட்டிக்க. அல்லேலூயா. உங்கள்கிட்ட கொஞ்சம் ஜெப வர இருக்குல்ல, கதவு பூட்டிட்டு உன் தெருவில் உள்ள காலி பாத்திரங்கள் எல்லாம் ஊத்து. தெருவில் உள்ள காலி பாத்திரங்கள் எல்லாம் அப்புறம் கொண்டு போய் வித்துரு. உன் கடனும் போச்சு, எல்லாருடைய கடனும் போச்சு. நீயும் சாப்பிடுவே, பிள்ளையும் சாப்பிடும், ஊரில் உள்ளவங்கெல்லாம் சாப்பிடுவோம்.
ஓ ஹல்லேலூயா. இந்த சர்ச்சை அப்படித்தான் பா வச்சிருக்கிறாரு. இந்த சர்ச்சை அப்படிதான் ஹல்லேலூயா வச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இந்த சர்ச்சை அப்படிதான் வச்சிருக்கிறாரு. சொல்லுங்களேன், உங்களுக்கு நான் பேசுறதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? நீங்க நீங்க உட்கார்ந்துருக்கிறது எப்படின்னா, அவர் பேசுவாரு. அவர் என்ன செய்வாரு? நம்ம வந்து வாரம் மாசத்துக்கு வந்துடும், ஐ மீன் வாரம் வாரம் வந்து ஒரு காணிக்கையை போட்டுட்டு தோத்திரம் போட்டு ஜாக்கிரதை. உன் காணிக்கைக்காக நீங்க இல்லை. ஹல்லேலூயா. நான் இன்னைக்கு மட்டும் சொல்லலை, சபையில காசே இல்லாத நேரத்தில், வருமானமே இல்லாத நேரத்தில் சொல்லியிருக்கிறேன், உன் காசுக்காக நான் இங்கே ஊழியம் செய்யலை. ஹல்லேலூயா. வெளிநாட்டில் எங்களுக்கு ஒரு காலத்தில் உதவி செய்திருந்தவங்க அங்கே இருந்தாங்க. ஒரு நாள் அவர்கிட்ட சொன்னார், நீ மாதம் மாதம் ரிப்போர்ட் அனுப்பணும். என்ன செய்யணும்? ஆமாம், ஊழியந்தான் ஒழுங்காக நடக்குதான்னு. நான் சொன்னேன், ஐயா நான் உங்கள்கிட்ட கேட்டு காசு வாங்கலை, உங்களுக்கு என் ஊழியத்தை குறித்து சந்தேகம் இருந்துச்சுன்னா என்ன செய்யுங்க, வந்து பார்த்துக்குங்க, நான் ரிப்போர்ட் அனுப்பி ஃபோட்டோ அனுப்பி காசு வாங்க. எனக்கு அன்னைக்கு சொன்னதான் இன்றைக்கும் நான் சொல்லிகிட்டே இருந்தேன். அன்னையிலேருந்து இன்றைக்கி ரிப்போர்ட் அனுப்பவும் கிடையாது. பணம் நின்று போச்சு. பணம் என்ன செய்துச்சு? நமக்கு கிடைச்ச பணங்கள் அன்னு ரொம்ப வருஷத்துக்கு முதல் நின்றுடுச்சு. ஆண்டவர் கைவிட்டாரா சொல்லுங்களேன்ப்பா. ஆண்டவர் கைவிட்டாரா? நம்ம சபையை கைவிட்டாரா? இல்லை. 60 சபையை போஷிக்கிறோமே, 60 சபைக்கு கொடுக்குறோமே, கைவிட்டாரா? இல்லை. உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பாக்கெட்டில் உள்ளதை கர்த்தருக்கு போடு, உன் தாளந்தை போடு, மனுஷனை நம்பாதே, தேவனிடத்தில் வா, உன்னை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வா. ஆமென். ஹல்லேலூயா. ஓ க்ளோரி டு காட். பேசணும் போல இருக்கு, முடியும் இல்லை கொஞ்சம். க்ளோரி டு காட். எல்லாரும் கண்களும் போடுவோம். இன்னும் நிறைய இருக்கு. நான் சொல்ல வந்ததுக்கு நான் சொல்லலை, சொல்ல வந்த காரியத்தை இன்னும் சொல்லல, ஆனா கடவுள் என்ன சொல்லணுமோ சொல்லிட்டார். ஆமென். ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. தேவன் சொன்னதை, சொல்ல வேண்டியதை சொல்லிட்டார். அவர் எப்படிப்பட்டவர்? அவருடைய இருதயம் எப்படிப்பட்டது? உபத்திரவத்தை தெரியாதே, சொல்லும்போது சந்தோஷமா இருந்துச்சுல. உபத்திரவத்தை பார்க்க, உபத்திரவத்தை பார்க்கிறவர்ப்பா. நீ படுகிற உபத்திரவங்க பார்க்கிற பரமசிவம், நீங்க என்ன உபத்திரப்படுறீங்க? நீ படுகிற பாடுகளை அவர் சொல்லும்போது அழகா சொல்றாரு, பார்த்தேன் சொல்லல, பார்க்கவே பார்த்தேன். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். இந்த பல்லவியை பாடும்போது நான் என்கிட்ட உள்ள கோலை கீழே போட்டு அவர் எனக்கு என்ன சொல்றாரோ அதன்படி செய்து நான் ஒரு மிரக்கல் வர்க்கரா மாற போறேன், அதற்கு நான் ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த பல்லவியை பாடும்போது, இனி ஜீவிப்பது நான் அல்ல கிறிஸ்துவே எனில் ஜீவிக்கிறார். அந்த பாடலை பாடும்பொழுது நான் திரும்ப சொல்கிறேன், எழும்பணுன்றதுக்காக எழும்பாதீங்க, நான் சொன்னேன்றதுக்காக எழும்பாதீங்க. உங்கள் உள்ளத்தில் இந்த தேசத்தை குறித்த ஒரு பாரத்தை இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்குள்ளே போட்டிருந்தார்னா, ஒரு ஃபயரை போட்டிருந்தார்னா, இந்த தேசத்தில் ஒரு அற்புதம் செய்கிற ஆளா நீ மாறணும் அப்படிங்கிற ஒரு எரிவு வைராக்கியத்தை போட்டார்னா, அந்த வைராக்கியத்தை போட்டவங்க பெற்றுக்கொள்றவங்க நீங்க இருக்கிற இடத்துல எழுந்துடுங்க. இனி ஜீவிப்பது நான் அல்ல கிறிஸ்துவே ஜீவிக்கிறார், இனி ஜீவிப்பது நான் அல்ல கிறிஸ்துவே ஜீவிக்கிறார், அவரே இயேசு என்னில் ஜீவிக்கிறார், இனி ஜீவிப்பது நான் அல்ல கிறிஸ்துவே என்னில் ஜீவிக்கிறார், இனி ஜீவிப்பது நான் அல்ல கிறிஸ்துவே கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா? எல்லாம் திரும்ப, ஜீவிப்பது நான் அல்ல கிறிஸ்துவே என்னில் ஜீவிக்கிறார், இனி ஜீவிப்பது நான் அல்ல கிறிஸ்துவே என்னில் ஜீவிக்கிறார்,
நான் அல்ல கிறிஸ்துவே என்னில் ஜீவிக்கிறார் It's no longer I that liveth but Christ that liveth in me It's no longer I that liveth but Christ that liveth in me He lives, He lives Jesus is alive in me It's no longer I that liveth but Christ that liveth in me I want you to just leave this place with a rod in your hand to be miracle workers இந்த காலைவெளியில் இந்த ஆலயத்தை விட்டு நீங்கள் போகும்பொழுது தேவனுடைய கோலை கையில் எடுத்துக்கொண்டு அற்புதங்களை செய்கிறவர்களாய் போக விரும்புகிறேன் but before that அதற்கு முன்பாக I want you to see the fire of God burning before you உங்களுக்கு முன்பாக ஒரு எரிகிற அக்கினியை நீங்கள் காண வேண்டும் என்று விரும்புகிறேன் I want you to get closer to that fire அந்த அக்கினிக்கு கிட்ட போக வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் come closer to see What is this sight that is a miracle? இந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்று சொல்லி கிட்ட வருகிறவளாய் காணும். And as you come close, அப்படி நீங்க கிட்ட வரத்திலே வரும்பொழுது God is revealing his heart to you. தேவனாகிய கர்த்தர் தம்முடைய இருதயத்தை உங்களுக்கு அவர் வெளிப்படுத்துவார். What is his heart? அவருடைய இருதயம் எப்படிப்பட்டது? I have seen the affliction of my people. என் ஜனத்தினுடைய உபத்திரவத்தை நான் பார்க்கவே உன்னுடைய உபத்திரவத்தை கண்ட கர்த்தர் உன் உபத்திரவத்தை காண்கிற கர்த்தர் உன் கண்ணீரை கதறுதலை ஆளோட்டிகளின் நிமித்தமாய் ஆளோட்டிகளின் நிமித்தமாய் The tears is not just coming spontaneously அந்த கண்ணீரானது அப்படி தானா வர்றது கிடையாது it is because of the taskmaster அங்க இருக்கிற ஆளோட்டிகள் அவர்கள் உன்னை கண்ணீர் வர வைக்கிறார்கள் ஒருவேளை உன் புருஷன் உன்னுடைய taskmaster ஆளோட்டியா இருக்கலாம் ஒருவேளை உன்னுடைய கணவன் உன்னுடைய ஆளோட்டியா இருக்கலாம் ஒருவேளை மனைவி உன்னை கண்ணீர் விட வச்சிட்டு இருக்கலாம் மனைவி உன்னை கண்ணீர் விட வைக்கலாம் வேற யாருமாகவும் இருக்கலாம் வேற யாராகவும் இருக்கலாம் தொழில்ல உன் மேனேஜர் உன்னை கண்ணீர் விட வச்சிட்டு இருக்கலாம் தொழில்ல உன்னுடைய மேலாளர் உன்னை கண்ணீர் வர வைக்கலாம் whatever it is அது யாரா இருந்தாலும் சரி I want you to know this morning காலைவளை நீங்க நன்றாய் விளங்கி கொள்ளுங்கள் 16 செப்டம்பர் 2018 செப்டம்பர் மாதம் 16 தேதியாக இன்றைக்கு வேற யார் உன் கண்ணீரை கண்டாலும் காணாம வேற யார் உன் கண்ணீரை கண்டார்களோ இல்லையோ உன் தேவனாகிய கர்த்தர் உன் ஆண்டவராகிய கர்த்தர் உன் ஆண்டவராகிய கர்த்தர் உன் கண்ணீரை காண்கிறார் உன்னுடைய கண்ணீரை காண்கிறார் உன் வேதனைகளை அவர் அறிந்திருக்கிறார் வேதனைகளை அவர் அறிந்திருக்கிறார் before he uses you உன்னை உபயோகப்படுத்துவதற்கு முன்பாக before he uses you உன்னை உபயோகப்படுத்துவதற்கு முன்பாக he wants to deliver you உன்னை விடுவிக்கும்படிக்கு அவர் விரும்புகிறார் deliver you from affliction உன்னுடைய உபத்திரவத்திலிருந்து உன்னை விடுவிக்க deliver you from your tears உன்னுடைய கண்ணீரிலிருந்து உன்னை விடுவிக்க deliver you from sorrow உன்னுடைய வேதனைகளிலிருந்து உன்னை விடுவிக்க right now இப்போதே i want you to lift up your hands உங்கள் கரங்களை உயர்த்தி பிடித்துக் கொள்ளுங்கள் i want to pray for you உங்களுக்காக நான் இன்றைக்கு ஜெபிக்க போறேன் lord i pray for these people ஆண்டவரே இந்த மக்களுக்காக நான் வேண்டுகிறேன் everyone this that is afflicted ஆண்டவரே ஒவ்வொருத்தர் ஏதோ விதத்திலே அப்ப உபத்திரப்பட்டிருக்கிறார்கள் i pray for everyone that is afflicted ஆண்டவரே உபத்திரப்படுத்தப்பட்ட ஒவ்வொருவருக்காய் வேண்டுகிறேன் i pray for everyone that will cry at night and day இரவும் பகலும் உமக்கு முன்பாக கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் வேண்டுகிறேன் i pray for those who are suffering because of the taskmaster ஆளோட்டிகள் நிமித்தமாய் படுகிற உபத்திரவங்களை கண்ணீர் விடுகிற ஒவ்வொருவருக்காய் வேண்டுகிறேன் Lord those taskmasters and aalottigal there was a time ஒரு காலம் இருந்தது ஐயா when they had to reimburse everything that they had taken from the people's salary அந்த ஜனங்களுடைய சம்பளத்தை வஞ்சித்து பொன்ற எல்லாவற்றையும் திரும்ப அவங்களுக்கு ரெட்டிப்பாய் கொடுத்தது போல let these people be blessed as well அன்றே அப்படியே இந்த பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக you know their sorrows அவங்களுடைய வேதனைகளை நீ அறிந்திருக்கிறாய் i hear i see a lot of people full of sorrow andavare muluvadum vedanigala nirindirukkira aneka makkale kaangren ayya you know their sorrow andavare avagal padugira vedanigal ellavatti neer arindirukkuri inda kaalai velaiyile thane you are here to deliver them avargalai viduvikkum padiki neer irangi inge vandirukkuri everyone be delivered ovvoruvaru viduvikkapaduvar delivered from sorrow avaga vedanigalindu viduvikkapadu delivered from sickness vyadhilindu viduvikkapaduvar delivered from poverty darithrathindu viduvikkapaduvar delivered from sin paavathindu viduvikkapaduvar delivered from everything
then need to be delivered. அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டிய எல்லா காரியத்திலேயும் அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். In the name of Jesus. இயேசுவின் நாமத்தினாலே. In the name of Jesus. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. அதை பெற்றுக்கொள்ளுங்கள். அதை பெற்றுக்கொள்ளுங்கள். அதை பெற்றுக்கொள்ளுங்கள். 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 In the name of Jesus. இயேசுவின் நாமத்தினாலே பெற்றுக்கொள்ளுங்கள். ஓ ஹalleluya ரபாஷ். Jesus. I thank you for your work, Lord. உம்முடைய கிரியைகளுக்காய் நான் உமக்கு நன்றி சொல்லுகிறேன். Thank you for your blood. உம்முடைய இரத்தத்துக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறேன். Thank you for your cross. உம்முடைய சிலுவைக்காய் நன்றி சொல்லுகிறேன். Thank you for taking my curse upon it. என்னாதி சிலுவையிலே என்னுடைய சாபத்தை நீ சுமந்ததற்காய் நன்றி. Thank you that you have taken my poverty so that you can make me prosper. என்னை ஐசுரவன் ஆக்கும்படிக்கு நீ சிலுவையிலே என் தரித்திரத்தைலாம் சுமந்து தித்ததற்காய் நன்றி. Thank you for taking my sin so that you will make me a holy person. என்னை பரிசுத்தவானாய் மாற்றுவதற்கு சிலுவையிலே என்னுடைய பாவங்களை எல்லாம் நீ சுமந்து தீர்த்ததற்காய் உமக்கு நன்றி. As we leave this church, இந்த ஆலயத்தை விட்டு இன்றைக்கு நாங்கள் போகும்பொழுது, we take our rods with us. ஆண்டவரே, எங்கள் கோலை நாங்கள் எடுத்துட்டு போறோம் ஐயா. I'm taking the rod. ஆண்டவரே, என் கோலை எடுத்துறேன். உங்க கைய பாக்கலாமா? யார் செய்ய போறது? ஓ ஹல்லேலூயா, so good to see your hands. கரங்களை எல்லாம் பார்க்கிறது சந்தோஷம். Now this is not a decision that you made to the pastor. Inda theermanatha neengal pastor edathil edukkira theermanam kediyadu. Idu kartar edathile seidha theermanam. Idu kartar edathile seidha theermanam. Amen. Amen. Inda theermanathai neraivetra kartar ungale velappaduthuvaraga. Amen. Ungale aasirvadipparaga. Amen. Ungale utsaagapaduthuvaraga. Amen. Hallelujah. Hallelujah. Karam thatti kartarai maiyapaduthuvaraga. ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரம். ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்தாவியானுடைய ஐக்கியம், காவல், சமாதானம், ஆசீர்வாதம் நம் அனைவரோடும் இப்போதும் எப்போதும் மாறாமல் இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா. எல்லாரோட ஒரு கரங்களை குலுக்கி, ஏய் மிரக்கிள் வர்க்கர்னு சொல்லி, look at them and everybody is a miracle worker. ஒருத்தர் எல்லாரும் அற்புதம் செய்கிறவர்கள் தான். சொல்லுங்க, God bless you, miracle worker. எல்லாரும் ஒருவரோடு கரங்களை குலுக்கி, புதுசாக யாரால் வந்திருந்தா பார்த்தீங்கன்னா அவங்களை வாழ்த்தி சந்தோஷப்படுத்தி கடந்து செல்லுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார்கள்.